ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டூ பெப்பி ஃபிஷிங். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலேயே செம்ம இன்ட்ரஸ்டிங்கான வீடியோங்க. ஸோ அதாவது நெறையா போட்டு ஒரு பெரிய ஷிப் வந்து பாம்பன் பிரிட்ஜ வந்து கிராசிங் பண்ற வீடியோ தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். ஸோ உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா, இது நெறையா வாட்டி நம்மளோட சேனல்ல வந்து இந்த மாரி வீடியோஸ் நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். எத்தன டைம் பார்த்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா, அவ்வளோ இன்ட்ரஸ்டிங்கா இருக்கும். ஏன்னா, ஒரு ப்ரீசியஸான லொகேஷன் சொல்லலாம் பாம்பன் பிரிட்ஜ. ஏன்னா, நம்மளோட இந்தியாலயே வந்து பார்த்தீங்கன்னா, கப்பலோ ஒரு ஒரு வந்து நம்ம அதாவது நார்த் டூ சவுத் வரணும் அப்படின்னு நெனச்சா, அதுக்கு ஒரே வழி வந்து பார்த்தீங்கன்னா, பாம்பன் பிரிட்ஜ். அத விட்டுட்டா வந்து நம்ம ஸ்ரீலங்கா போய் தான் சுத்தி வந்தாகணும். வேற நடுவுல வந்து எந்த ஒரு வழித்தடமுமே கிடையாது. ஸோ, அதனால என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பெரிய பெரிய கப்பல் அது மாரிலாம் வந்து கிராசிங் கொண்டு வரும்போது, கொண்டு வந்து கரெக்ட்டா பாம்பன்ல வந்து லேண்டிங் அதாவது ஸ்டாண்ட் போட்டுருவாங்க. அதோட தட்பவெப்ப நிலைய மைன்யூட்டா ரொம்ப வாட்ச் பண்ணுவாங்க. ஏன்னா, இது வந்து ஒரு சின்ன ஸ்பேசியஸான ஏரியா தான் இந்த பாம்பன் பிரிட்ஜ்ங்கிறது. இதோட ஆழம் வந்து ரீசனபிளான ஆழம் தான். ரொம்ப அதிகமான ஆழமும் கிடையாது. அதே மாரி அதோட வித்துமே வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு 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 மினிமம் லெவல் தான். ஸோ, அப்ப பெரிய பெரிய கப்பல் கடக்கும்போது ரொம்ப மைன்யூட்டா கடந்தா மட்டும் தாங்க கடக்க முடியும். ரொம்ப நீரோட்டம் அதிகமா இருக்கும்போதோ, காத்து அதிகமா இருக்கும்போதோ, கண்டிப்பா எந்த ஷிப்பையுமே கடக்க விட மாட்டாங்க. ஏன்னா, நெறைய டைம் வந்து பார்த்தீங்கன்னா, பாம்பன் பிரிட்ஜ்ல வந்து ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. ஸோ, அதோட கப்பல் வந்து போய் பார்த்தீங்கன்னா, அந்த 2 சைடுல ஏதாவது ஒரு சைடுல மோதி சேதப்படுத்தி, அது மறுபடியும் சீரமைப்புக்குலாம் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ, அதனால வந்து பார்த்தீங்கன்னா, கப்பல் கடக்கும்போது மட்டும் இப்ப ரொம்ப ரொம்ப மைன்யூட்டா வாட்ச் பண்றாங்க. அது இல்லாம முன்னாடி கப்பல் இன்ஜின இயக்கி தான் கொண்டு வந்தாங்க. ஆனா, இப்ப வந்து பார்த்தீங்கன்னா, பெரிய பெரிய கப்பல் கிராசிங் ஆகும்போது, லோக்கல் போட்டோட சப்போர்ட் கம்பல்சரி எடுத்தாகணும். ஏன்னா, அவங்களுக்கு தான் வந்து கரெக்ட்டான வழித்தடம் வந்து தெரியுங்கிறதுக்காக. ஏன்னா, வெளியில இருந்து வர கப்பல்களுக்கு பாம்பனோட நிலைமையும், பாம்பனோட அந்த சென்டர் ஆஃப் வேங்கிற அந்த வழியும் அவங்களுக்கு கரெக்ட்டா தெரியாது. ஸோ, அதனால என்ன பண்றாங்கன்னா, இங்க இருக்கிற லோக்கல் லாஞ்சி அந்த போட்டோட சப்போர்ட் எடுத்து, ஃப்ரண்ட் அண்ட் பேக்ல வந்து பார்த்தீங்கன்னா, ரோப் கட்டி, அதுக்கப்புறம் தான் அவங்க தான் வந்து அத கடக்கிறதுக்கே ஹெல்ப் பண்றாங்க. அந்த மாரி ஒரு நல்ல விஷயம் நடந்துட்டு இருக்கு. உண்மையிலேயே வந்து அத அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய விஷயம் தான். ஆ அதே மாரி பாமன பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு கப்பல் கடக்கணும் அப்டின்னா, அதுக்கு வந்து சம் அமௌண்ட் நம்ம பே பண்ணி தான் ஆகணும். பே பண்ணாம கண்டிப்பா வந்து அந்த பிரிட்ஜ ஓப்பன் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த டைம நம்மளோட மீனவர்களுமே சில பேர் வந்து யூஸ் பண்ணிக்குவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, அ சின்ன சின்ன போட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, குளோசிங்கா இருக்கும்போதும் வந்து அந்த நம்மளோட ட்ரெயின் பிரிட்ஜ வந்து கிராஸ் பண்ணிக்கலாம். ஆனா பெரிய பெரிய போட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, மேல இருக்கிற ஹைட்டுக்கு வந்து கண்டிப்பா தட்டும். என்னதான் மடக்கி வச்சு அ லாஞ்சில வந்து பெரிய லெவல்ல லோடு அதாவது வாட்டர வந்து ஃபில் பண்ணி, வெயிட் ஏத்துனாலுமே வந்து மோஸ்ட்லி தட்டுறதுக்கான வாய்ப்பு நெறையா இருக்கு. இப்ப இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப வர்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன லாஞ்சிங்க அதாவது ஓரளவுக்கு ரீசனபிள் லாஞ்சிங்க. நம்ம ஊர் லாஞ்சி அளவுக்கு நல்ல பெரிய லாஞ்சி தான் வருது. ஆனா கப்பல்ங்கிறது டோட்டலா இதோட அப்படியே டிஃபரன்ஷியேட்டா இருக்கும். இவங்க பாருங்க கப்பல் அளவுக்கே ஒரு லாஞ்சி வச்சிருக்காங்க. அவ்வளோ எக்யூப்மென்ட்ஸ் வச்சிருக்காங்க. ஆ மீன் பிடிக்கிற வலைய பாருங்க, அத்தன வச்சிருக்காங்க. இவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு டன் கணக்குல மீன் பிடிப்பாங்க. தங்கி தான் உங்களுக்கு மீன் பிடிக்கிற மாரி இருக்கும். தங்கு கடல் போவாங்க. இப்ப நம்ம ஊர பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா, தங்கு கடல்லாம் போமாட்டாங்க. ஒரே நைட்டு தான். ஒரு மார்னிங் ஒரு கிளம்புனாங்கன்னா, அடுத்த நாள் மார்னிங்கோ இல்ல ஆஃப்டர்நூன் போல ரிட்டர்ன் ஆயிருவாங்க. ஸோ, அதனால தான் நம்ம ஊர் மீன்களுக்கு வந்து எப்பயுமே மவுஸ் இருக்குன்னே சொல்லலாம். இப்ப வந்து மத்த ஏரியாலாம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப கேரளா சைடு அந்த மாரி ஏரியாலாம் வந்து பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, 7 நாளு, 14 நாள் கடல்லாம் போவாங்க. ஸோ, அதனால கம்ப்ளீட்டா ஐஸ்ல வச்சு தான் மீன் எடுத்துட்டு வருவாங்க. அத்தன நாளுமே வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ, அதனால அந்த மீனோட டேஸ்ட்டுமே கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னொன்னு குவான்டிட்டி நெறைய கிடைக்குங்க அங்கேலாம். இப்ப நம்ம ஊர்ல வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு போயிட்டு வந்தாலே 500 கிலோ, 600 கிலோ, 1000 கிலோ அவ்வளோதான் வந்து மோஸ்ட்லி மீன் கிடைக்க வாய்ப்பு இருக்கு ஒரு போட்டுல. ஆனா அங்கேயெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, 2 டன், 3 டன், 4 டன், 5 டன் வரைக்கும் கூட அசால்ட்டா கொண்டு வருவாங்க. ஏன்னா, அத்தன நாள் ஃபுல்லா மீன புடிச்சு, புடிச்சு ஸ்டோரேஜ் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதனால அந்த ஏரியாலலாம் பார்த்தீங்கன்னா, மீனோட ரேட் வந்து ரொம்பவே கம்மியாவும் கிடைக்கும். ரீசனபிளா இருக்கும். ஆனா நம்ம சைடு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரே கடல் தான். அந்த ஒரே கடலுக்கே வந்து பார்த்தீங்கன்னா, அந்த டீசல ஃபுல்லாவே நம்ம ஸ்பெண்ட் பண்ற மாரி இருக்கிறனால, ஸோ வந்து மீனோட ரேட்டும் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியா தான் இருக்கும். மத்த ஏரியாவ கம்பேர் பண்ணும்போது. பட் அதோட ஃப்ரெஷ்னஸும் சரி, டேஸ்ட்டும் சரி டோட்டலா டிஃபரெண்ட்டா இருக்கும். ஏன்னா, நம்ம ஊர்ல வந்து பார்த்தீங்கன்னா, மன்னார் வளைகுடா வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ப்ரீசியஸான ஒரு லொகேஷன்ங்க. இந்த மன்னார் வளைகுடால வந்து என்ன வந்து இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நெறையா பவளப்பாறைகள் வந்து அதிகமா இருக்கு. அந்த பவளப்பாறைகள்ல இருக்கிற மீன்கள் வந்து ரொம்பவே டேஸ்ட்டா இருக்கும் அப்படிங்கிற மாரி எல்லாருமே சொல்றாங்க. ஸோ நம்ம ஊர்ல வந்து சாப்பிடுறவங்களுமே அத வந்து ஃபீல் பண்றாங்க. ஸோ அதனால தான் இந்த ஏரியால இருக்கிற மீன்களுக்கு வந்து கொஞ்சம் மீனா இருக்கட்டும், இறாலு, நண்டு, கனவா எல்லாமே வந்து டேஸ்ட் கொஞ்சம் டிஃபரன்ஷியேட் ஆகும். ராமேஸ்வர கடல், மண்டபம், பாம்பன் இந்த ஏரியால இருக்கிற கடல்கள்ல வந்து மீன் பிடிக்கிற மீன்கள் எல்லாமே. இதுதாங்க வந்து
அந்த நடு ஆத்துவான்னு சொல்றது. நம்ம ஊர்ல வந்து ஆறு மாரி வந்து பாமனபுரத்துல வந்து பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு டைம் வந்து நீர் வந்து ஒரு சைடு இருந்து ஒரு சைடு மாறி, மாறி ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ நிலையா மோஸ்ட்லி இருக்கவே இருக்காது. நீர் மாறுற டைம் மட்டும் தான் நிலையா இருக்கும். இங்க பாருங்க இது போட்ட வந்து கட்டி தான் இழுத்துட்டு போறாங்க. கொஞ்சம் பெரிய போட்டா தான் இருக்கும். அதாவது கப்பலா தான் இருக்கும். ஸோ அதனால கட்டி இழுத்துட்டு போறாங்க. ஆனா இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, ஃபிஷிங் பண்றதுக்கான உள்ள லாஞ்சிகள் தான். ஸோ அதனால ஃபிஷிங் லாஞ்சுகள்னால ஓரளவுக்கு ரீசனபிளான சைஸ் வரைக்கும் தான் இருக்கும். அதுக்கு மேல போயிட்டாலே பெரிய, பெரிய ஷிப்பா தான் இருக்கும். அதே மாரி இந்த பாமன பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா, இது அப்ப வந்து ஆங்கிலேயர் கட்டுன காலத்திலருந்து இன்ன வரைக்கும் நிலைச்சு நிக்குதுங்க. குறைஞ்சது 100 வருஷத்துக்கு மேல ஆச்சு இந்த பாமன் பாலத்த வந்து கட்டி. இன்னுமே அத வந்து நல்லாவே மெயின்டெயின் பண்றாங்க கவர்மெண்ட்டு. ஏன்னா 100 வருஷத்துக்கு மேலே இத வந்து இவ்வளோ தொலைக்கு ஆக்டிவா வச்சிருக்காங்கன்னா, உண்மையிலே ரொம்ப பெரிய விஷயம் தான். அதே மாரி இதோட ஃபங்ஷனாலிட்டியே பார்த்தீங்கன்னா, ரொம்ப டிஃப்ரெண்ட்டா இருக்கும். இந்த சைட்ல ஒரு 10 பேர், அந்த சைட்ல இருந்து ஒரு 10 பேர் வந்து ஒரு வீல் மாரி இருக்கும். அத சுத்துவாங்க. சுத்த, சுத்த ஆட்டோமேட்டிக்கா அது வந்து ஓப்பன் ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா, அப்படியே செங்குத்தான நிலை வரைக்குமே வந்து ஓப்பன் ஆகும். அந்த அளவுக்கு இத வந்து பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. 100 வருஷத்துக்கு முன்னாடிங்க. இன்ன வரைக்கும் இந்த பாலம் வந்து பார்த்தீங்கன்னா, நிலைச்சு நிக்குது. இதோட ஹைட்டும் வந்து பார்த்தீங்கன்னா, எந்த காத்து எல்லா சூழல்லயுமே ட்ரெயினும் கிராஸ் ஆகுற அளவுக்கு பார்த்து, பார்த்து கட்டியிருக்காங்க. ஏன்னா, ரொம்ப ஹைட் ஆயிட்டாலுமே ஒரு ட்ரெயின் வந்து கிராஸ் ஆக முடியாது. ரொம்ப இம்பாக்ட் இருக்கும். ஸோ, அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா, புயல் டைம்லலாம் வந்து ராமேஸ்வரத்திலேயே ட்ரெயின போட்டுருவாங்க. இல்ல மண்டபம் வரைக்கும் ட்ரெயின விட்டு, அங்கருந்து திரும்ப ரிட்டர்ன் பண்ணிருவாங்க. ராமேஸ்வரம் கொண்டு வர மாட்டாங்க. ஸோ, நம்ம ரொம்ப நேரமா எதிர்பார்த்துட்டு இருந்த கப்பல் வந்து வந்துருச்சுங்க. ஸோ, வந்து 2 கப்பல் வருதுங்க. ஒண்ணு வந்து பார்த்தீங்கன்னா, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா, நார்மல் ஷிப்பு. ஸோ, ஏதோ ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனுக்காக ஒர்க் பண்றது. பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா, ஏதோ மெட்டீரியல் ஓரியன்டடா ஒர்க் பண்ற ஷிப். என்ன ஷிப்னே நமக்கு தெரியல. ஏன்னா, இது மாரி ஷிப்லாம் நம்ம இதுவரைக்கும் நானே பார்த்ததே கிடையாது. ஆனா, கொஞ்சம் டிஃபரன்ஷியேட்டா இருக்கு. நான் ஃபர்ஸ்ட்டு பார்க்கும்போது ஏதோ ஒரு மிதவைய தான் கட்டி இழுத்துட்டு வராங்கன்னு நெனச்சேன். ஆனா, பக்கத்துல வரும்போது தான் தெரியுது அதுக்குமே இன்ஜின் இருக்கு. அதுக்குமே செயிலிங் பண்ற இடம், அந்த ஸ்டீரிங் ஏரியா எல்லாமே இருக்கு. ஸோ, ஷிப்பே ரொம்ப வித்தியாசமா இருக்குங்க. இது எதுக்காக யூஸ் பண்றதுங்கிறது கண்டிப்பா தெரியல. இதுக்கு முன்னாடி இந்த இது லைன்ல யாராவது ஒர்க் பண்ணியிருந்தாங்க, ஷிப்ப பத்தி ஐடியாஸ் இருந்துச்சுன்னா, கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம நண்பர்கள் வந்து இது என்ன ஷிப்புங்கிறத கண்டிப்பா தெரிஞ்சுக்கிறட்டும். ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ வந்து பாருங்க, ஷிப்ப வந்து முன்னாடி வர ஷிப்ல வந்து எவ்வளோ பேர் ஒர்க் பண்றாங்க பாருங்க. எத்தன பேர் நிக்கிறாங்க பாருங்க. ஆனா அழகா இருக்குங்க. காம்பேக்ட்டா இருக்கு. ஸோ எந்த ஒரு சிச்சுவேஷனையும் வந்து ஹேண்டில் பண்ற மாரி இதோட வடிவமைப்பு ரொம்பவே நல்லா இருக்கு. ஸோ பின்னாடி வந்தது பார்த்தீங்கன்னா, டோட்டலா டிஃபரெண்ட்டா இருக்கு. நம்ம இதுக்கு முன்னாடி இந்த மாரி ஒரு ஷிப்பே பார்த்துருக்க மாட்டோம். 4 சைடு வந்து பார்த்தீங்கன்னா, பெரிய லெவல்ல ஒரு மேடை மாரி இருக்கு. ஸோ நடுவுல எல்லாமே மேபி இது வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு ஒண்ணு வந்து கடல்ல வந்து துளையிடுறதுக்காக இருக்கலாம். அந்த பில்லர்லாம் போடுறாங்கல்ல, அந்த ஒரு விஷயத்துக்காக மேபி கொண்டு வந்திருக்கலாம்னு நெனைக்கிறேன். ஏன்னா, பாமன் ட்ரெயின் பிரிட்ஜ் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டுருக்கு. ஸோ, அதுக்காக மேபி யூஸ் பண்றதுக்காக வந்திருக்கலாம். இல்ல அப்டின்னா நார்மலா வேற ஒரு ஸ்டேட்டோட ஷிப்பா கூட இருக்கலாம். அது கரெக்ட்டா நமக்கு இன்ஃபர்மேஷன் என்னன்னு தெர்ல. ஸோ, ஆனா ரொம்ப பிரம்மாண்டமா இருக்குங்க. ஸோ, லென்த்தே பாருங்க. ட்ரெயின் பிரிட்ஜ் டூ பாமன் பிரிட்ஜ் வரைக்குமே அதோட லென்த் இருக்கு. உண்மையிலே ரொம்ப ஃபென்டாஸ்டிக்கா இருந்துச்சுங்க. அப்டியே அவ்ளோ கிரவுடு பார்க்குறப்ப. உண்மையிலே ரொம்ப ஒரு ரம்மியமா இருக்குங்க. நம்ம பாம்பன் பிரிட்ஜ்ல மட்டும் இந்த மாரி ஷிப் கிராசிங் வந்து பார்க்குறது. உண்மையிலே செம செம வேற லெவல். ஸோ எப்பயுமே நம்ம பெப்பி ஃபிஷிங் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா, ரெகுலரா வீடியோஸ் வந்து அப்டேட் பண்ணிட்டே இருக்கோம். நீங்களும் நல்லாவே சப்போர்ட் பண்றீங்க. செம்மையா சேனல் வந்து க்ரோ ஆன் ஆயிட்டே இருக்கு. ஸோ வந்து டெய்லி ஒரு வீடியோங்கிறது ரொம்ப டஃப்பான விஷயமா தான் இருக்கு. இருந்தாலுமே பாலாவோட எஃபோர்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா, ரெகுலரா ஒரு வீடியோஸ் வந்து நம்ம அப்டேட் பண்ணிட்டே இருக்கோம். சேனல் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிஃபிகேஷன் சிம்பளையுமே எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே நீங்க ரெகுலரா வந்து வாட்ச் பண்ண முடியும். ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் பெப்பி ஃபிஷிங். தேங்க் யூ சோ மச்.